எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அன்பாக்ஸ் கம் ரிவ்யூ வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். என்ன நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரோ பிராண்டோட சாண்ட்விச் கிரில் டோஸ்டர். அதாவது சாண்ட்விச்சும் பண்ணிக்கலாம், கிரில்லும் பண்ணிக்கலாம், டோஸ்ட்டும் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே இருக்கக்கூடிய ஒரு சாண்ட்விச் மேக்கர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நான் வாங்கி, அதாவது இந்த வீடியோ எடுத்து 2.5 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. நான் வாங்கி 2.5 வருஷம் ஆகுது. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா நான் எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே நான் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்குவேன். ஃபியூச்சரில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ரிவ்யூ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா 3499 ரூபா பர் பீஸ் போட்டிருக்கு. பட் வந்து நான் ஆஃபரில் 3000 சம்திங் வாங்கினேன். அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கின மாதிரி ஞாபகம் இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். இப்போ இது என்ன ப்ரைஸில் இருக்குதுன்னு எனக்கு தெரியலங்க. நான் வேணால் அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ எதுக்கிட்ட அன்பாக்சிங் போடுறீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு 2-3 ரீல்ஸ் போட்டிருந்தேன். இந்த சாண்ட்விச் மேக்கர் யூஸ் பண்ணி நான் சாண்ட்விட்ஜு, அதுக்கப்புறம் வந்து பன்னீர் டிக்கா அந்த மாதிரிலாம் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது என்ன பிராண்டு, நல்ல சைஸ் பெருசாக இருக்குது, நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்க, ஒர்த்தாக இருக்கா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் எல்லாருக்குமே தனித்தனியாக வந்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஒய் நாட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஆல்ரெடி எங்கிட்ட இருக்கனால நான் வந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாண்ட்விச் கிரில் டோஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நான்ஸ்டிக் கிரில் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க, லாங் லாஸ்டிங் டைகாஸ்ட் அலுமினியம் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா 2 இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இதோட சைஸு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். ஒரு 4-5 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சாண்ட்விச் மேக்கரில் நம்ம பண்ணோன்னா ரொம்ப நேரம் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரெட்டில் நீங்கள் சாண்ட்விச் பண்ணுறீங்க அப்படின்னா 4லேருந்து 5 தாராளமாக வைக்கலாம். சம்டைம்ஸ் 6 கூட வைக்கலாம். அவ்வளோ பெருசாக வந்து ஸ்பேஸ் நமக்கு இருக்கும். 6 ப்ரெட்டு தாராளமாக வைக்கலாம். அதே வந்து நீங்கள் வந்து கடைகளில் சாப்பிடக்கூடிய சாண்ட்விச், பெரிய சைஸ் சாண்ட்விச் இருக்குது இல்லையா, அந்த சாண்ட்விச் பண்ணுறீங்க அப்படின்னா 2 தான் பண்ண முடியும். பட் நார்மலாக நான்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எனக்கு சாண்ட்விச் ப்ரெட்லாம் கிடைக்காதுங்க. எனக்கு வந்து நார்மல் ப்ரெட் தான் கிடைக்கும். வீட் ப்ரெட்டோ மைதா ப்ரெட்டோ எனி திங். பட் வந்து அந்த நார்மல் ப்ரெட்டு சைஸுக்கு வந்து இதில் வந்து 6 பண்ணலாம் தாராளமாக. ஸோ எனக்கு வேலை சட்டுன்னு முடியும். அந்த ஒரு அட்வான்டேஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து கேபிள் லென்த் எவ்வளோ இருக்குன்னா நார்மல் மிக்ஸி கிரைண்டருக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோதான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பிடிக்கும் அப்படின்னா, இதில் வந்து நம்ம வந்து பவர் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. மினிமம் மேக்ஸிமம்னு மற்ற சாண்ட்விச் மேக்கர்லாம் அந்த ஆப்ஷன்ஸ் இருக்காது. அதாவது ரெண்டு சாண்ட்விச் பண்ணுற சின்னதில் இல்லை, நான் வந்து பிஜிஎனில் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதில் வந்து ஆப்ஷன்ஸ் கிடையாது. நம்ம ப்ளக் ஆன் பண்ணிட்டோன்னா அது என்ன ஹீட்டில் வந்து ஹீட் ஆகுமோ அது மாதிரி தான் ஆகும். பட் இதில் வந்து மினிமம் மேக்ஸிமம்னு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயில் கலெக்டர். இப்போ நீங்கள் வந்து ஒரு பார்பிக்யூவோ இல்லை ஏதாவது வந்து பண்ணுறீங்க, ஆயில் நிறைய போடுற மாதிரி வருது அப்படின்னா ஆயில் வந்து இது வந்து ஸ்லைடாக இருக்கும். ஸோ அந்த ஆயில் வந்து இதில் வந்து நல்லா கலெக்ட் ஆகிக்கும். நமக்கு வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் எங்கேயும் போகாது, மேலேயும் நிற்காது. ஸ்லைட் ஆகி இது வந்து உள்ளே வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து ஆயில் வந்து கலெக்ட் ஆகிக்கும். ஸோ நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. இது வந்து ப்ளஸ் வந்து இது நான்ஸ்டிக் அலுமினியம் கோட்டிங் தான். ஸோ நமக்கு வந்து எதுவும் ஒட்டாது. ஸோ இருந்தாலும் நான் க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, நல்லா ஆறுனதுக்கப்புறமா வாட்டரில் கொஞ்சம் வினிகரோ இல்லை லெமனோ போட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணி நான் க்ளீன் பண்ணிக்குவேன். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதும். சைஸும் பெருசாக இருக்கனால நம்ம நிறைய பேருக்கு ஒரே டைமில் பண்ணவும் முடியும். மினிமம் 6 ப்ரெட்டு நம்ம தாராளமாக பண்ணலாம். சின்ன ப்ரெட்டுனா, பெரிய ப்ரெட்டுனா 2 தான் பண்ண முடியும். இந்த சாண்ட்விச் கடையில் விற்கிற சாண்ட்விச் சைஸ் 2 தான் பண்ண முடியும். ஸோ என்னோட இது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்கள் எல்லோரும் கேட்கவும் சரி ஒய் நாட் உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலும் 1 இயர் வாரண்டியும் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து கேரண்டி கிடையாது, 1 இயர் வாரண்டி இருக்குது. சப்போஸ் இது வந்து நமக்கு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye bye, take care.